ஹாய் குட்டீஸ். ஓகே குட்டீஸ் இந்த நாளில் எதுக்காக நம்ம கூடியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் 9ஆம் தேதி பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நம்மளுடைய சாரும் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாருமே இந்த நாள் போலவே எல்லா நாளும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடனும் மனமகிழ்ச்சியுடனும் அவங்க லைஃப்பில் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணி செல்வ செழிப்போட அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் சாருக்கும் அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாத்துக்குமே எப்பயுமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம் குட்டீஸ். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சாருடைய பர்த்டே அதுவுமா நம்ம ஆல் த சில்ட்ரன் குழந்தைகள் எல்லாருமா சேர்ந்து அவருக்காக ஒரு பர்த்டே விஷஸ் பண்ணிக்கலாமா குட்டீஸ்? ஓகே குட்டீஸ், எல்லாருமா சேர்ந்து சாருக்காக பர்த்டே விஷஸ் சொல்லுங்கள் பார்க்கலாம்.